a person who is in that பிரேமா அண்ட் பாவா, எப்படிதான் அவங்க வந்து அவங்களுடைய சங்கடங்கள் வந்து அவங்களுக்கு சங்கடமாவே தெரியாது. நமக்கு தான் நாமெல்லாம் அந்த பாவத்துல இல்லவே இல்லை. அதனால நமக்கு அது சங்கடம் சங்கடமாவே தெரியும். மாலைகளை போடுறாங்க மாதாஜி, அப்படியே 1 3 4 அதெல்லாம் கழுத்து வலிக்கும்ல. அமைதியா இருக்காது. நான் கஷ்டம் உடம்பெல்லாம் என்ன பண்ணுது. இறைவா, எப்படி அதாவது அந்த நிலைக்கு போகும்பொழுது அது அவங்களுக்கு அது தெரியாது. ஓகே, லீலாமிரதம் கிளாஸ். எங்க போனாலும் தீவிரவாதிகள். சோ ஆனா எல்லாருக்கும் ஒரு டெஸ்டினின்னு ஒண்ணு இருக்கு மாதாஜி, தட் வி ஹாவ் டு அக்செப்ட், இல்லையா? சோ நம்ம தட் இஸ் நாட் இன் அவர் ஹேண்ட்ஸ். அத நம்ம எதையுமே நம்ம கையில கிடையாது. இங்க உட்காந்து நம்ம பேசிட்டு இருக்கோம்னா பகவான் வந்து நம்மள வந்து உட்கார வச்சிருக்கார், இல்லையா? லாஸ்ட் டைம் எந்த வார்த்தை ஞாபகம் வச்சுட்டு சொன்னேன் நான்? மாதாஜி, திருப்பதியில வந்து அங்க பிரவேசம் செய்யறாங்கல்ல, இப்ப மத்த இடத்துல பண்ணும்போது பின்னாடி இருந்து ஒருத்தங்க தள்ளிட்டு வருவாங்க. அங்க மட்டும் யாரையும் அலோ பண்றத மாதாஜி, படுத்ததான் தெரியுது. இந்த சக்கரத்துல இருந்து நம்மள சுத்துறாப்புல சுத்தி கொண்டு தள்ளிடுறாரு மாதாஜி. நிஜமாலே என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஓகே, ஒரு அவ்வளவு பெரிய இதுக்குள்ள வந்து வந்து வந்துடுறோம். ஆக்சுவலி நான் ஒவ்வொருத்தரா அனுப்பிச்சு வைக்கிறாங்க லேடிஸ. ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட் அது அப்ப பார்த்தா அப்படி கொண்டு வந்து விட்டுருது. நிஜமாவே அதுல எனக்கு இன்னும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு மாதாஜி. சக்கரத்துல சுத்திட்டு வர ஆப்ல சுத்திட்டு வந்து நம்மள விட்டுடுது. 2 மணிக்கு இல்லையா? 2 o'clock அவங்க கரெக்டா 2 மணிக்கு. சோ நான் என்ஜினியரிங் முடிச்சு என்னுடைய ஃப்ரெண்டோடைய பெரியப்பா வந்து டிடிடி சேர்மனா இருந்தார் அப்போ. 94 ஏப்ரல் 94ல வந்து டிடிடி சேர்மனா இருந்தார். சோ அப்போ நானு பகவான் வந்து இங்கேதான் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 1 or 2 feetலயே வந்து நியர்லி கூலங்கி சேவா அப்படின்னா துளசி மாலையால குரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமை ஈவினிங் கூலங்கி சேவை பண்ணுவாங்க. அதுக்கு பேர் கூலங்கி சேவா. துளசி மாலை ரொம்ப அற்புதமா பகவானுக்கு வந்து வெறுமனே வரும் அந்த வேஷ்டி மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே மேல கவர் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது கூட வந்து நல்லா தரிசனமான அந்த வேல்யூவே எனக்கு தெரியாது, டு பி ஃப்ராங்க். அங்க ஒரு 1/2 hour நின்னு பகவானை சேவிக்கிறதுக்கு வந்து எனக்கு அந்த அந்த டைம்ல எனக்கு வந்து பகவான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதனாலதான் இன்னைக்கு இந்த சேவையில எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாரோ என்னவோ எனக்கு தெரியாது. திருப்பதியில தான், திருப்பதியில தான். சோ அப்போ என்ன டிடிடி சேர்மன்னா அந்த டெம்பிள்கே சேர்மன் இல்லையா? சோ ஹி ஹாஸ் ஹிஸ் ஓன். அவரால் நான் கியூலயும் நிக்கல, ஒன்னும் நிக்கல. லட்டு இவ்வளவு பெருசு, இவ்வளவு பெரிய லட்டு. ஓகே, அந்த மாதிரி லட்டு. அந்த லட்டு உடைச்சா நீங்க 10-15 பேர் சாப்பிடலாம், அப்படியே ஒரு லட்டு. அந்த மாதிரி ஒரு கம்மன் வாசனை எல்லாமே இல்ல. இப்ப அந்த குவாலிட்டி இல்ல. ஃபைன், பகவானுடைய பிரசாதம், நாம அதை ஸ்வீகரிச்சுதான் ஆகணும். பட் அந்த அந்த காலத்துல வந்து நமக்கு ஃப்ரிட்ஜ் கூட இல்ல அந்த சமயத்துல. மேபி 28-30 வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா அப்பதான் ஸ்டார்டிங் ஃபேஸ் ஆஃப் த ஃப்ரிட்ஜ், இல்லையா? சோ அப்ப ஃப்ரிட்ஜ் இருக்குனாலே அது ஒரு பெரிய விஷயம், டிவி இருக்குனாலே ஒரு பெரிய விஷயம், டெலிபோன் இருக்குனாலே ஒரு பெரிய விஷயம் அந்த காலகட்டத்துல. அப்படி இருந்தது. இப்ப அப்படி கிடையாது. இப்ப எல்லாம் அதாவது எந்த வருமானம் இல்லைன்னாலுமே இப்ப வந்து கவர்மெண்டே இலவசமா டிவி எல்லாமே கிரைண்டர் மிக்சி எல்லாம் கொடுத்துருது, இல்லையா? அப்படியே ஒரு நிலையில இருக்கும். தட் இஸ் டோட்டலி உல்டா நவ். தட் இஸ் நோ வேல்யூ ஃபார் த மணி. அப்ப மணிக்கு வந்து வேல்யூ இருந்துச்சு, இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலை. அப்போ பகவானை சேவிக்கிறதுக்கு வந்து நல்லா ஒரு இது. அன்னைக்குதான் நைட்டு தோசை தான் சாப்பிட்டிருந்தேன் நானு. ஐ ஹேட் தோசை. காலையில 2 மணிக்கு எனக்கு எழுந்து பழக்கம் கிடையாது. அப்படின்னா எக்ஸாம் அப்ப எழுவோம், ஆனா அதே ரெகுலர் பழக்கம் கிடையாது. தூக்கம் ஒரு இல்லை, அண்ட் லாங் ஜர்னி. இதெல்லாம் வந்து லாங் ஜர்னி வெளியில அதுதான் ஃபர்ஸ்ட் டைமே போனது. அப்படி இருக்கும்பொழுது உடல் ஆயாசம். படுத்ததான் தெரியும், என்ன உருட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க அப்படியே.
வித்தின் 5 மினிட்ஸ் உள்ள அந்த பெரிய பிரகாரத்தையே நம்ம வந்து உருண்டு வந்துட்டோம். சோ அப்படின்னா உருண்டு வந்து ஃபுல்லா வாமிட் தான் எல்லாமே, ஒண்ணுமே தங்கல. அப்படி அப்படின்னு நீங்க இப்ப மாதாஜி ருக்மணி மாதாஜி சொன்ன பிறகு ஞாபகம் வருது. Yes, நீங்க உருள வேண்டிய அவசியமே இல்ல. நோ ஒன் இஸ் ரிக்வயர்ட் டு புல். மேக்னெட் அதாவது மாதிரி உங்களை இழுத்துட்டு போகும் மாதாஜி. அப்படி ஒரு இது எனக்கு அப்போ எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா வந்து ஒரு 4 நாள் 5 நாள் உடம்பெல்லாம் வலி அப்படின்னா ஐ எம் நாட் கேப்பபிள் ஆஃப் ஹேண்ட்லிங் தட் மச் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது வந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியாது. ஏன்னா வி ஷுட் ஆல்சோ ஹேவ் இந்த எந்திரம் கூட வந்து ஒரு பவர்ஃபுல். இப்ப எப்படி நம்ம சாலிகிராம பூஜை பண்றோம்னா சாலிகிராமோடைய சைஸ் பொறுத்துதான் அதனுடைய அதாவது ஆற்றல் கூட ஒரு இருக்கும்னு சொல்லுவாங்க. வீட்டுல பெரிய பெரிய சாலிகிராமம் எல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ண முடியாது. ஏன்னா அதற்கான பவர்ஸ் அந்த வைப்ரேஷனே வந்து அதிகமா இருக்கும். அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து கோயில்கள்ல தான் முடியும். நைவேத்தியம் நிறைய வைக்கணும் மாதாஜி. அது அது செகண்டரி. பட் அந்த கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது. அது மாதிரி இந்த எந்திரம் வந்து அப்பொழுது அந்த மேக்னெட் நீங்க சொன்னீங்க பாருங்க, அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கல. அததான் இப்ப என்னால புரிஞ்சுக்க முடியும். சோ அதனால பகவானுடைய சேவை எப்போ எங்க கிடைக்கும், யாருக்கு என்ன கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம கண்டிப்பா உபயோகப்படுத்திக்கணும் இல்லையா? சோ இந்த 4th சாப்டர் தானே நாம படிச்சுட்டு இருந்தோம். சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாங்கெல்லாம் போவோம் 40 இயர்ஸ்க்கு முதல்ல மாதாஜி விஐபி தரிசனம் சொல்லிட்டு நேரா போய் சாமி கும்பிடுவோம் மாதாஜி. இப்பெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது மாதாஜி. கியூலயே ஒரு நிமிஷம் நிக்க மாட்டோம் மாதாஜி. நாங்க வந்து ஜுவல்லரி நாங்க இந்த திருப்பதியில நாங்க எங்க வீட்டுக்காரர் வந்து ஜுவல்ஸ் பண்ணி கொடுப்பாருங்க மாதாஜி. கீழே திருப்பதிக்கு மேல கொண்டு நேரா நெடுன்னு போய் சாமி கும்பிட்டு வருவோம் மாதாஜி. இப்பெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல மாதாஜி. அவ்வளவுதான். அந்த மாதிரி தரிசனம் எல்லாம் கிடைக்காது மாதாஜி. கண்டிப்பா கிடைக்காது, கண்டிப்பா கிடைக்காது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்க வீட்லயே நான் ரொம்ப பிளெஸ்டுன்னு எப்பயுமே நினைப்பேன். ஏன்னா அந்த வாய்ப்பு எனக்கு பகவான் கொடுத்தார் அப்படின்னு நினைச்சிட்டு. சோ அந்த 1/2 hour மறுபடியும் வந்து அதே மாதிரி எனக்கு இன்னொரு முறை நான் பகவானை சேவிப்பேனான்றது வந்து தட் இஸ் நோவேர் பாசிபிள். நான் என்ன ஒரு பெரிய நிலையில இருந்தா கூட நம்ம வந்து கண்டிப்பா பாஸ் பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அங்க திருப்பதி அங்க பிரச்சனை ரொம்ப விசேஷமானது மாதாஜி. முதல்ல லேடிஸ் முடிச்சு ஜென்ஸ் விடுவாங்க. அது படுத்த பிறகுதான் தெரியும் முடியிற இடத்துல வருவோம். என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆட்டோமேட்டிக்கா ஸ்ப்ரிங் மாதிரி அப்படியே பிடிச்சிக்கும் மாத்தி எங்காவது கிராஸ் போனாதான் யாராவது வந்து கூட இருக்கிறவங்க தட்டுவாங்க. அப்படி உள்ள டக்குன்னு மறுபடியும் மூவ் ஆயிடும். நம்ம என்ன செய்யறோம்னு நம்மளுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு சக்தி இருக்குது அந்த இடத்துல. பெஸ்ட் பிராக்டிஸ் என்னன்னாக்கா, ஆமா பெஸ்ட் பிராக்டிஸ் என்னன்னா நைட்ல வந்து நம்ம அர்லியா சாப்பிடணும். லேட் நைட் சாப்பிடக்கூடாது. அது வந்து நமக்கு பழக்கம் இல்லாதவங்களுக்கு அது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த குளத்துல குளிச்சுட்டு வந்து உக்காந்துடணும். இப்பெல்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் ஆகி போச்சு. லிமிடெட் பர்சன்ஸ் தான் விடுறாங்க. முன்னால நாங்க போகும்போது 1 மணிக்கு போனா முடிச்சுன்னு இருந்தது ஈஸியா. ஆனா அந்த பகவானுடைய சக்தி அங்கதான் தெரியுது. படுத்தா அது பாட்டுக்கு ரொட்டீனா நம்மளா மூவ் பண்றோமா, பகவானே மூவ் பண்றாரா அப்படின்னு நம்மளுக்கே தெரியாது. இந்த அளவுக்கு சுத்தின்னு வந்துடும் அந்த இடத்துக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம 4th சாப்டர்ல தானே இருக்கோம். If I'm right. பாக்குறேன் எங்க லீலா கலாவதி மாதாஜி எங்க? கலாவதி மாதாஜி இன்னைக்கு இல்ல மாதாஜி. அவங்க பெண் வீட்டுக்கு கோயம்புத்தூர்ல வந்திருக்காங்க மாதாஜி. அங்க பொண்ணு வந்திருக்காங்க நான் குறிச்சு வச்சா அது எந்த பக்கம் இருக்குன்னு தேடுறாங்க. நான் லாஸ்ட் டைம் வந்து ரிப்பீட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. சோ இந்த மாதிரி திருப்பியும் அதையே எடுத்தீங்க மாதாஜி. அதுல கொஞ்சம் தான் எடுத்தீங்க. அதுதான் பாக்குறேன் மாதாஜி. எந்த சாப்டர்? 4th சாப்டர் தான் நினைக்கிறேன். இப்ப ஐம் ரைட் இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா அப்படிதான் சொன்னீங்க. யாருக்கும் இந்த பேரு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்ன கூட சொன்னேன். ஆமா சொன்னீங்க. எதுல விடுறோம்னு எனக்கு கூட ஞாபகம் இருக்கிறது இல்ல. அந்த ரயில்வே ஸ்டேஷன் மாதாஜி. ரயில்வே ஸ்டேஷனா இருந்து கேட்டுக்கோங்க மாதாஜி. அவரை பார்த்துட்டு எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க மாதாஜி. பிரபுபாதாவும் அவரோட ஃப்ரெண்டு நரேன் 2 பேரும் திரும்பி வந்தாங்க. அதெல்லாம் ஒரு நிமிஷம் இருங்க. நான் 3rd சாப்டர்ல போய் பாக்குறேன். அட்லீஸ்ட் அதெல்லாம் பார்த்த மாதிரி இருக்காங்க மாதாஜி. நான் பார்த்தேன். இதெல்லாம் படிச்சோம். கரெக்ட்.
அவரை பார்த்துட்டு எல்லாம் 2 பேர் திரும்பி வருவாங்க. அது ஞாபகம். 6 months இதெல்லாம் முடிச்சாச்சு. விமலா இவரை பத்தி பக்தி சித்தாந்த சரஸ்வதி பத்தி எல்லாம் படிச்சுட்டோம். மாதாஜி பிளேலிஸ்ட் இல்லைங்களா அதுக்கு லீலாமிர்தத்துக்கு பிளேலிஸ்ட் இருக்கு. அதுல பார்த்து எனக்கு தெரிஞ்சு 3rd chapterல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் படிச்ச மாதிரி இருக்கு எனக்கு. பிரயாக் இதெல்லாம் பார்த்தோம். பார்மசி இதெல்லாம் முடிச்சிட்டோம். இவங்க நேரு ஃபேமிலி எல்லாம் படிச்சோம்னு நினைக்கிறேன். ரைட். இதெல்லாம் படிக்கல. மிருதங்கா இது படிச்சோமா? இங்க இருந்துதான் படிக்கணும்னு நினைக்கிறேன். ஹார்மோனிஸ்ட் எல்லாம் படிச்சோம், எனக்கு ஞாபகம். எஸ், இங்க இருந்து பார்க்கலாம். நம்ம வில் டேக் ஃப்ரம் ஹியர். இந்த உரையாடலை நம்ம பண்ணல, அதனால. In 1930 கௌர் மோகன்ஸ் ஹெல்த் டுக் a turn of worse இல்லையா? அதாவது பிரபுபாதருடைய தந்தையினுடைய உடல் வந்து நலிவடைகிறது இல்லையா? And his family members gathered around him thinking that his end has come. Abhay had been in Bombay on business and it was late when he reached Allahabad and knocked on the door. Gaur Mohan told his daughter Rajeshwari, "Open the door. Abhay has come." She replied, "No, he is in Bombay." Gaur Mohan repeated, "I tell you that he has come. You open the door." It was about midnight. She went downstairs and opened the door and found that her brother had indeed come. Abhay went to his father. "How are you?" இல்லையா? இப்போ உரையாடல் இப்ப நம்ம பார்க்க போறது. ஸோ கௌரமோகன் வந்து 1930 அவரு வந்து உடல்நிலை சரியில்லை. ஸோ இனிமே அவர் இன்னும் அதாவது நமக்கு சில சமயங்கள்ல பார்க்கும் பொழுது இவங்க இன்னும் பிழைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் ஒரு இல்லை. அவருடைய இறுதி காலம் வந்திருக்கு அப்படிங்கறது வந்து தெரிய வருது அவங்களுக்கு. அந்த சமயத்துல வந்து மாதாஜி போட்டோ எடுத்தாங்கல்ல மாதாஜி, அது வரைக்கும் படிச்சிருக்கோம் மாதாஜி. எஸ், அதுதான் இந்த முந்தைய பேராகிராஃப். அதாவது மிருதங்கம் பத்தி எல்லாம் நம்ம படிச்சோம். சோ இந்த போட்டோஸ் எல்லாமே இங்க வருது, சரியா? அதுக்கப்புறம் தான் படிக்கணும். இந்த உரையாடல் தான் நம்ம படிக்கிறோம். இப்போ அவர் பாம்பேக்கு போயிருக்காருன்னு சொல்றாங்க. பாம்பேக்கு போயிருக்காரு. அலகாபாத்துக்கு அவர் வந்து இட் வாஸ் லேட் வென் ஹி ரீச்ட். அவர் வந்து அலகாபாத்துக்கு வந்திருக்காரு. கதவு தட்டுறது வந்து அவருக்கு கேக்குது, அவர் தந்தைக்கு. தட் இஸ் த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அன்புனுடைய இது வந்து என்ன ஆகுனாக்கா, ஜென்ரலி ஒருத்தர் மீது நம்ம அன்பு கொண்டிருக்கும் பொழுது அவங்களுடைய அசைவுகள், அவங்கள பற்றியான தாட் ப்ராசஸ் எல்லாம் நினைக்கும் பொழுது அவங்களுடைய சூழ்நிலை எதுவா இருக்குன்றது வந்து ஓரளவுக்கு நம்மளால உணரக்கூடிய அந்த டெலிபத்தின்னு கூட சொல்லுவாங்க சில பேர் இல்லையா? சோ நான் உன்னை நினைச்சேன் அப்படின்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து கௌரமோகனால வந்து தன்னுடைய மகன் தான் வந்திருக்கான் அப்படிங்கிறது வந்து அவரால் புரிந்து கொள்ள முடிகிறது. தன்னுடைய மகளுக்கு சொல்றாரு, போய் கதவை தர, சோ அவைதான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இருந்தாலும் இல்ல, அண்ணா வந்து பாம்பேல தானே இருக்காரு, இங்க வரல அப்படின் போது இல்ல வந்திருக்கா துறன்னு சொல்லும் போது கீழே போய் கதவு திறக்கும் போது அங்கே அண்ணா வந்து வந்திருக்கிறத வந்து அவங்களால தெரிஞ்சுக்க முடியுது. அவரும் தந்தையிடம் போயிட்டார். "I am all right. You just take rest for night" அப்படின்னு சொல்றாரு. Next day morning, Abhay called the doctor. How your father is living, we don't know. He has practically no pulse. He has been living without food for several months. அதாவது உணவே இல்லாம நிறைய நாட்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறார். Abhay asked his father, "What is your wish? Tell me" அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சில பேருக்கு அந்த ஆசைகள் இருக்கும் இல்லையா? அது ஆசைகள் நிறைவேற வரைக்குமே வந்து அவங்களால இந்த பிரபஞ்சத்தை விட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும். சோ ரொம்ப வந்து உடம்பு முடியாம இழுத்துட்டே இருக்காங்க. என்ன ஆசைன்னு தெரியல, அது கேட்டால் நம்ம நிறைவேற்றலாம்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க இல்லையா? அந்த ஒரு நோக்கத்துலதான் கேட்கிறாரான்றத பாக்கலாம் இந்த கான்வர்சேஷன்ல நம்ம. சோ உங்களுடைய விருப்பம் என்னப்பான்னு கேட்கிறாரு அவரு. "Why are you asking? Has the doctor told you anything?" "No, I am asking because I am staying in Bombay and you are here. So if you have any wish and intention, let me know. I am here and I am here for you." So Gauram Mohan told him to give their cow to Allahabad Gaudiya Math. So Abhay took the cow along with her calf and donated to the Mata. So அதுக்கப்புறம் அவருடைய விஷ் என்னன்னு ஏன் கேக்குறேன்னா, இல்ல நீங்க பாம்பேல இருக்கோம் இல்லையா, ஐம் ஸ்டேயிங் இன் பாம்பே, நீங்க இங்க இருக்கீங்க, அதனால உங்களுக்கு என்ன மனசுல என்ன ஆசை இருக்க சொல்லுங்க, அதை நான் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
மேலும் வந்து ஹாவ் யூ காட் எனி அதர் விஷ், மேலும் வேற ஏதாவது விருப்பமா இருக்கான்னாக்கா டாக்டர் டோல்ட் எனிதிங், மறுபடியும் அவர் கேட்கிறாரு, அதாவது டாக்டர் ஏதாவது சொன்னாரா அப்படின்னு கேட்கிறாரு. நோ ஐ சிம்பிளி ஆஸ்கிங் பிகாஸ் ஃபார் மை பிசினஸ் ஐ ஹாவ் டு கோ அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, கௌடிய வைஷ்ணவர்கள் எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிடு, லெட் தெம் சாண்ட் ஹரிநாமா இந்த ஈவினிங், யூ சப்ளை தெம் ஃபுட், தட் இஸ் மை விஷ் அப்படின்னு சொல்றாரு. அந்த சாயங்காலம் வந்து ஹரிநாமம் வந்து சங்கீர்த்தனம் வந்து சொல்றது. 11 மணிக்கு வந்து பிரசாதம் எல்லாம் கொடுத்து அந்த நைட்டு கௌரமோகனும் வந்து இந்த இயற்கை விட்டு செல்கிறார். Abhay felt the loss of his father painfully. His father had given everything that he had ever wanted. இல்லையா? கண்டிப்பா இதை படிக்கும்பொழுது நமக்கு மனசுல நம்ம தந்தையெல்லாம் கூட நமக்கு என்ன நல்ல இதெல்லாம் செய்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து நம்மளால ரீகலெக்ட் பண்ண முடியாது இல்லையா? சோ த கிரேட்னஸ், சாரி எப்படி இன்னும் குறைக்கிறது, ஒரே நிமிஷம். இவ்வளோ பெருசாச்சு. ஒரே இடம். சோ மனசுல என்ன ஆசை இருக்கோ அது வந்து நிறைவேறிட்டா அந்த ஆத்மா வந்து கண்டிப்பா வந்து செல்லும் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவங்க அப்பா இறந்த பிறகு அவர் ரொம்பவுமே மன வருத்தம் இருந்தது இல்லையா? இட்ஸ் லைக் நம்ம யாரோட வந்து அசோசியேஷனா இருந்தோமோ அவங்க நம்ம இந்த உலகத்தை விட்டு சென்றா நமக்கு அந்த ஃபீலிங் என்பது கண்டிப்பா இருக்கும். என்னதான் நம்ம பாடிலி அட்டாச்மெண்ட் இல்லைன்னாலும் ஆத்ம நிலையில கூட நம்ம எப்படி பீஷ்ம தேவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றப்போ யுதிஷ்ட மகாராஜ் வந்து ஃபீல் பண்ணாரு இல்லையா? அது போலதான் எல்லாருக்குமே இந்த உணர்வுகள் என்பது கண்டிப்பா இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு அவங்களோட அசோசியேட் ஆயிருந்தோமோ அந்த வலி வந்து கண்டிப்பா இருக்கும். அது போலதான் பிரபுபாதரும் வந்து உணர்ந்ததாக தன்னுடைய தந்தையினுடைய மரணத்துக்கு பிறகு அவரை உணர்ந்தது இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஹிஸ் ஃபாதர் ஹட் கிவன் ஹிம் எவ்ரிதிங், எல்லாமே கொடுத்திருந்தார். ஒரு வைஷ்ணவாவா அவளை வந்து நல்லா வளர்த்தார் இல்லையா? ராதாகிருஷ்ணரை வந்து வழிபடக்கூடிய அந்த இதெல்லாமே சொல்லி கொடுத்தார். ஆல்தோ அபய் வாஸ் காம்பிட்டன்ட் யங் மேன், he felt lost without his dearmost protector and friend. More than anyone else, Gaurav Mohan was one who had always guided Abhay and treated him as most special person. Without his father, Abhay now felt hopeless. He suddenly felt some dependency as he felt as a small boy, now without his father. But now without his father, the one who always had treated him a pet son, deserving all loving attention, one who has given him whatever he had wanted and who has literally prayed to every holy man he met, that his son should become a great devotee of Srimati Radharani, that the best well-wisher and now was gone. இல்லையா? சிறு பிராயத்திலிருந்தே யார வேணாலுமே அழைச்சிட்டு வந்துருவாரு இல்லையா? காவி உடை கட்டியிருந்தா என் பையனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, சோ அதாவது பக்தி வரட்டும், ராதாராணிய வந்து அவர் வந்து அதாவது கிருஷ்ண ராதாராணிய வந்து அவர் வந்து எப்பவுமே வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ணக்கூடிய அந்த பக்தியை கொடுங்க அவங்க மேல அப்படிங்கிறது எல்லாமே அந்த மாதிரி அவங்க வர்ணவங்களுக்கு வந்து அதாவது உபச்சாரம் பண்ணி அவங்களுக்கு வந்து உணவு எல்லாம் கொடுத்து இல்லையா, தட்சணை கொடுத்து அதெல்லாம் அனுப்பக்கூடிய அந்த செயல்கள் செய்தார். நிறைய அவருடைய எண்ண ஓட்டத்துல யாருமே அவர் பாகுபாடு பார்க்கல. உண்மையிலே அவர் வந்து அவர் வைஷ்ணவரா அந்த குவாலிட்டிஸோட இருந்ததா, அந்த டிஸ்கிரிமினேஷன் கூட பண்ணல. இறைவனுடைய நாமம் இதெல்லாம் இருந்ததால தட் அட்டையர்லயே வந்து அவர் வந்து பண்ணார். அப்பதான் வந்து பிரபுபாதருக்கு வந்து இவங்க எல்லாம் உண்மையானவர்களே இல்லையே என்ற அந்த இது சாதுக்கள் மீது அவருக்கு வந்து நம்பிக்கை இல்லாம போனது. இப்ப இந்த காலகட்டத்துல கூட நாம அந்த மாதிரி எல்லாருமே நம்ம நம்புறது கிடையாது இல்லையா? சோ இதெல்லாம் ஒரு வேஷம், நித்தியாச்சாரம் என்று அதாவது இந்த பகவத்கீதையில கூட பிரபுபாதர் ரொம்ப அழகா எழுதியிருக்காரு இல்லையா? நம்ம 18 days ஸ்லைடு படிச்சா கூட நமக்கு நன்னா தெரியும். So on the day of Shradhamல வந்து 13 days after Gaurav Mohan passed away, Abhay and his brother posed for a formal photograph. In accordance with the religious custom, the two sons had shaved their heads. The photograph shows Abhay and his brother sitting on either side of the former portrait of the father. The portrait is an elevated stand and surrounded with dark cloth. The picture is nicely framed. Gaurav Mohan looks old but still thoughtful and intent, not so old as a former portrait, where he looked emaciated with eyes almost dimmed. ஸோ அதாவது இந்த ஸ்ராத்தம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த நிலையில வரும்போது சென்டரா இந்த பக்கம் அந்த பக்கம் அவருடைய போட்டோக்கு மத்தியத்துல போட்டோ வச்சு ஸோ அந்த ஹெட் ஷேவ் எல்லாம் பண்ணிடுவாங்க. அந்த இதை வந்து இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. Abhay with that head shave looks like a renounced monk and his body covered with the robe of the monk, a simply drape of broad folds covering the upper and lower parts of the body. He looks quite different than he had in the picture that was taken in the same place. அதாவது அதே இடத்துலதான் வந்து போட்டோ எடுத்தாங்க, அந்த ஃபேமிலி போட்டோ. ஆனா
இப்போ இந்த அட்டையர்ல இல்லையா எல்லாத்தையுமே வந்து ஷேவ் பண்ணிட்டு ஸோ இடுப்புல ஒரு துண்டு மேல ஒரு துண்டு இந்த நிலையில இருக்கும் பொழுது அவர் வேற மாதிரி இருக்கிற மாதிரி அதே இடம் சூழ்நிலை வேறு ஆனா இல்லையா. சோ அது மாதிரி பார்க்கும். இன் தட் பிக்சர் வித் இஸ் wife and children gathered around him. He was very much young householder surrounded by responsibilities எல்லாமே இல்லையா. பட் இந்த போட்டோ வந்து although children are present, they seated unattended on the floor. அவங்க எல்லாரும் முன்னாடி உட்கார்ந்து இருக்காங்க. Abhay left hand on his knee posed and yet at rest, whereas the former picture is left hand on holding on his restless son. So Abhay's wife is also not present. அதாவது is not present. இவர் மட்டுமே இருக்கார் இப்போ. அந்த பிக்சர் எடுக்கும் பொழுது Abhay looks striking. One cannot tell. Usually he had a head of hair and mustache which he has only with. முன்னாடி இந்த போட்டோக்கும் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப டிஃபரெண்டா இருக்கிறதா வந்து அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. There is a mysterious spiritual air about him, as one might expect a meditating saint. He looked neither agitated or cheerful or sorrowful. It was peaceful and knowing, as if he suddenly became sadhu on the day his father has passed away. He looks like sadhu his father envisioned he would become. He looks as if he is always was a sadhu and always has suddenly been revealed such a day. Even by the most casual inspection of the photo, it appears that by shaving his head and dressing in a robe with no shirt and shoes, Abhay became sadhu. அதாவது அவருடைய தந்தையார் வந்து இவர் ஒரு சாது ஆகணும், ஒரு பக்தர் ஆகணும் அப்படின்னு தான் நினைச்சார். அவ்வாறே வந்து அந்த நிலையில இருந்ததாக ரொம்ப அழகா இந்த இடத்துல சித்தரிக்கிறாங்க. சோ அந்த அப்ப எடுத்த போட்டோ, அதாவது நல்ல தலைமுடியோட மீசையோட இல்லையா அந்த மாதிரி இருந்த நிலை போய் இப்ப வந்து எல்லாத்தையுமே வந்து வடிச்சிட்ட பிறகு இல்லையா தலையுமே வந்து ஹெட் ஷேப் இல்லையா டான்ச்சர் பண்ணிட்டு சோ இதெல்லாமே ஷேவிங் எல்லாம் பண்ணிட்ட பிறகு ஒரு காவி உடைய வந்து உடுத்திண்டா எப்படி இருக்கும்னா லிட்ரலி வாஸ் லுக்கிங் லைக் சாது மாதிரி தான் இருந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் இப்ப வந்து 4th சாப்டர் ஹவு ஷல் ஐ சர்வ் யூ. இது வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாபுராருக்கு பிரபுபாதர் அவர்கள் வந்து எழுதிய கடிதம். எப்ப எழுதினாரு? 1936 எழுதியிருக்கார். I have every hope that you can turn yourself into a very good English preacher if you serve the mission to inculcate the novel impression of Lord Chaitanya's teachings to the people in general as well as the philosophers and religionists. So இது வந்து சில பிரபுபாதருக்கு வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி வந்து எழுதின கடிதம் இது. நீ வந்து ஒரு நல்ல போதகர் ஆகலாம், அன்னைக்கு பேசின ஆங்கிலத்துல பிறகு இப்ப எழுதுறாரு மாத்திரம். இவர் எழுதல, இவருக்கு கடிதம் வருது. பிரபுபாதருக்கு வந்து அனுப்பியிருக்காரு. கடிதம் வருது. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு அவருக்கு. ஐ ஹாவ் எவ்ரி ஹோப், அதாவது 100% அவர் மேல வந்து நம்பிக்கை இருக்கிறதா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சைத்தன்ய மகாபிரபுடைய போதனைகள் எல்லாம் வந்து பொதுவான மக்களுக்கும் தத்துவவாதிகளுக்கும் மற்றும் அதே மாதிரி சமயவாதிகளுக்குமே வந்து உன்னால இதை எடுத்துரைக்க முடியும் என்ற அந்த நம்பிக்கை அவருக்கு இருக்கிறதா அந்த கடிதத்துல எழுதியிருக்கிறத இந்த இடத்துல சொல்றாங்க. அக்டோபர் அது எந்த இயர்லனாக்கா 1936. அவருடைய தந்தை மரணித்தது 1930 இல்லையா. அதுதான் அந்த இடத்துல போன சாப்டர்ல அதுதான் நம்ம பார்த்தோம். இன் அக்டோபர் ஆஃப் 1932 அவர் தந்தை மரணித்த 2 வருடங்கள் கழித்து ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி led a group of 100 disciples and pilgrims on a month-long பரிக்கிரமானா சுத்தி வர்றது இல்லையா, புனித ஸ்தலங்கள் எல்லாம் வந்து சேற்றாடனம் போறதுன்னு சொல்றாங்க இல்லையா அந்த மாதிரி. Vrindavana residents, visitors perform parikrama by following the old dry bed of Yamuna river and circumambulating the Vrindavana area, stopping at the places where Krishna performed his pastimes, where he roamed in Vrindavana 5000 years ago. Abhay had wanted to attend Srila Bhakti Siddhanta Saraswati Parikrama but could not because of his work. அவருடைய வேலையால அந்த பரிக்கிரமக்கு அவரால போக முடியல. Nevertheless, on the 20th day of pilgrimage, he travelled from Allahabad, intent on seeing Bhakti Siddhanta Saraswati again and hoping to join the parikrama party at Koshi, just outside Vrindavana, at least for a day. ஒரு நாளாவது அந்த பரிக்கிரமத்துல போய் வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் டைரக்டா வந்து அலகாபாத்ல இருந்து கிளம்புறார். சோ அந்த பரிக்கிரம பார்ட்டில போய் சேரணும். The parikrama Sri Bhakti Siddhanta had organized was one of the best ever seen in Vrindavana by engaging so many people இல்லையா. நிறைய மக்களை வந்து அதுல வந்து ஈடுபடுத்தி இந்த பரிக்கிரமா வந்து செய்யறாரு. மாஸ் பிரீச்சிங் அப்படின்னா நிறைய, அதாவது ஹியூஜ் மாஸ் பிரீச்சிங்னாக்கா பெரிய கூட்டம். இப்போ நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாம் வந்தாக்கா எல்லாருமே வந்து கூடுறாங்க இல்லையா அந்த மாதிரி. Even as early as 1918 when he had first begun the missionary work, Srila Bhakti Siddhanta
specific contribution has been his emphasis on preaching. அவர் வந்து சொல்லி கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு இந்த போதனைகள் எல்லாம் கொடுக்கணும்ன்றதுதான் அவருடைய விருப்பம் கூட. சோ அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி அதாவது பிஃபோர் prior to his adventனா அவருடைய அவதரிக்கிறதுக்கு முன்னாடி the Vaishnavas are generally avoided populated places. அதாவது இந்த மக்கள் கூட்டமா இருக்கிற இடத்துல எல்லாமே வைஷ்ணவர்கள் போக மாட்டாங்க. They have performed their worship in holy secluded places like Vrindavana. அதாவது அந்த புனித ஸ்தலங்கள்ல அந்தந்த இடங்கள்ல மட்டும்தான் வைஷ்ணவர்கள் செய்யறாங்க. Even when they had traveled to preach, they would maintain a simple mode of impoverished mendicant. அதாவது மெண்டிகண்ட் துறவி. சோ இப்படி அவங்க வந்து ப்ரீச் பண்ணனாலும் ஒரு பர்டிகுலர் குரூப் அந்த மாதிரி ஒரு சிம்பிளா தான் அவங்களுடைய செயல்கள் இருந்தது. இந்த மாதிரி பெரிய இது கிடையாது. இந்த கோஸ்வாமிஸ் followers during Lord Chaitanya's time had lived in Vrindavana underneath the trees. இல்லையா? ஷட் கோஸ்வாமிகள் எல்லாமே ஒரு மரத்துக்குள்ள தான் இருந்தாங்க. ஒரு நாளைக்கு இருந்தாங்கன்னா அந்த மரத்துல அடுத்த நாள் அந்த மரத்துக்குள்ள இருக்க மாட்டாங்க. அதனால அந்த மரத்தோட கூட அவங்க அட்டாச்மெண்ட் இருக்க கூடாது அப்படிங்கிறது. இந்த மரம் தான் நல்லது, இந்த இடம் நல்லா இருக்கு இல்லையா, அதாவது ஒரு மாதிரி நமக்கு ரொம்ப அக்கஸ்டம்டா அந்த ஒரு மாதிரி நம்ம சொபஸ்டிகேட்டடா இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் எந்த மரத்தோட கூட அவங்க அட்டாச்மெண்ட் வச்சுக்கல. தட்ஸ் ஹவ் தே ஆர் ரினவுன்ஸ்ட். இல்லையா? பக்தி சித்தாந்த சரஸ்வதி, ஷீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி whose aim was on preaching worldwide. ஏன் உலகமெங்கும் இதை வந்து போதிக்கணும்னு நினைக்கிறார். knew that renunciation of Goswamis was not possible for westerners. இல்லையா? மேற்கத்தியவர்களுக்கு வந்து இது கண்டிப்பா இவங்க எல்லாம் துறவிகளா பண்ணாக்கா கண்டிப்பா முடியாது. Therefore he wanted to introduce the idea that devotees could even live in a big palatial temple. He had accepted a large donation from a wealthy Vaishnava merchant, and in 1930 he constructed a large marble temple in Bagh Bazaar section of Calcutta. In the same year he had moved along with many followers for his small rented quarters at Ultanga, the impressive new quarters. அதனால இந்த மாதிரி எளிமையா இருந்தாக்கா மேற்கத்திய நாடுகள்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஈர்க்க முடியாது இல்லையா? அவங்க எல்லாருமே நல்லா வெல்த்தியா ஆப்புலண்டா இருக்காங்க. அவங்கள வந்து இது தரப்புல வாங்கினா கண்டிப்பா வரமாட்டாங்க. ஆனா சிமிலர் அட்டையர், ஒரு மாதிரி நல்லா பாலிஷ்டு என்விரான்மெண்ட். நீங்க எந்த இஸ்கான் டெம்பிள் போனாலும் அவங்களுடைய என்விரான்மெண்ட் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு மார்பிள் போட்ட ஒரு இது, கிளீன்லினஸ் இதெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா? ஏன்னா தட் வில் கிரியேட் த என்விரான்மெண்ட். நமக்கு அங்க போகணும்ன்ற அந்த மனசு வந்து நமக்கு கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாடல் வந்து எங்க இருந்து வந்திருக்குன்னா ஐ திங்க் இங்க இருந்து படிக்கும் பொழுது அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணதே யாரு? ஷீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அவங்கதான் சிறிய ஒரு குவார்டர்ஸ்ல இருந்த உல்டாங்கால இருந்த சிறிய குவார்டர்ஸை விட்டு அவர் வந்து அந்த பெரிய மாளிகைக்கு போறாங்க, ஹெட் குவார்டர்ஸ்க்கு. Srila Bhakti Siddhanta was demonstrating that although a devotee should not spend a cent for his own sense gratification, he could spend millions of rupees for the service of Krishna. இல்லையா? கிருஷ்ணருக்காக நம்ம எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணலாம், ஆனா தன்னுடைய சுயபுலன் திருப்திக்காக அவர்கள் வந்து கண்டிப்பா செலவு பண்ணக்கூடாது. அதுதான் ரெனவுன்சியேஷன் ஒரிஜினல். While previously Vaishnavas could not have had anything to do with the mechanized contrivances introduced by British, Srila Bhakti Siddhanta on the authority of scripture was demonstrating a higher understanding. அதாவது அவர் வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அவருடைய கம்யூனிகேஷன் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அந்த சமயத்துல வந்து நார்மலான அந்த வைஷ்ணவர்களால வந்து எதையுமே அவங்களால வந்து குட் நாட் ஹேவ் ஹேட் எனிதிங் டு டூ, செய்ய முடியல. ஏன்னா பிரிட்டிஷருடைய காலகட்டம் அது. அவங்களுக்கு அடக்குமுறை இல்லையா? ஆனா இவர் வந்து ஸ்ட்ராங் வேத சாஸ்திரங்கள் அடிப்படை இவரால வந்து செய்ய முடிஞ்சது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. It was Rupa Goswami, the great disciple of Lord Chaitanya, who has written, "One is perfectly detached from all materialistic worldly entanglement, not when one gives up everything." எல்லாத்தையுமே விட்டுட்டு திறந்துட்டு வந்து ஒரு மரத்துக்கெல்ல உட்கார்றதுனால அது வந்து துறவி கிடையாது. When one employs everything for the service of the Supreme Lord, அதுதான் உண்மையான renunciation. அனைத்தையுமே இறைவனுடைய செயலுக்காக நம்ம உபயோகப்படுத்தும் போது that is the perfect renunciation in யோகான்னு சொல்லியிருக்காரு. It is, if everything is God's energy, then why should anything be given up? ஏன் கொடுக்கணும் நம்ம? அதனால if God is good, then his energy is also good. Material things should not be used for one's own sense enjoyment, but they could be and should be used for the service of the Krishna. இதேதான் ரூப கோஸ்வாமி அவர்களும் செஞ்சார். அவருடைய 50% பகவானுக்கு கொடுத்தார் இல்லையா? அதுல இன்னும் மீதம் இருக்கக்கூடிய 50%, 25% தன்னுடைய உறவினர்கள் கொடுத்தார், 25% ஃபியூச்சருக்காக வச்சார். அதையும் தன்னுடைய அண்ணனுடைய விடுதலைக்காக பிரைபா உபயோகப்படுத்தினார். சோ அந்த மாதிரி எதையுமே அவங்க வந்து வச்சுக்கல.
சோ எதையும் வச்சுக்கலன்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே பகிர்ந்து இறைவனுடைய சம்பந்தப்பட்ட இதுக்கு எல்லாத்தையுமே அவங்க கொடுத்துட்டாங்க. And for their preaching, devotees should not hesitate to ride in the best conveyances, wear seven clothes, or live amidst material opulence. The same thing வந்து இந்த ஒன் ஆஃப் த NND பிரபுஜி கிளாஸ்ல வந்து சொன்னது. பிரபுபாத நல்ல ஒரு இதுலதான் he had a very good அவருடைய சன்னியாச வாழ்க்கையில வாழ்ந்தாலுமே நிறைய டெம்பிள் நிர்மாணங்கள் இல்லையா, இதுல எல்லாத்துக்குமே வந்து he has to commute இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்பொழுது பிளைட்ல போவாரு, அடுத்து காரு இந்த மாதிரி எல்லாம் போவாரு. அப்போ நிறைய பேர் கேட்பாங்க, அவர் வந்து ஒரு ஆச்சாரியா, அவர் வந்து ஒரு குரு, இந்த மாதிரி வந்து நல்ல அதாவது சொபஸ்டிகேட்டட் லைஃப் எப்படி அவர் வாழலாம் அப்படின்ட்டு. ஆனா உண்மையிலே he is doing service for the Lord இல்லையா. அவர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாருன்னா அங்க சேவை புரியறதுக்காக தான் போறாரு. அதுக்காக he is using all the opulences. அதனால ஒன்னும் கிருஷ்ணருடைய சேவையில நம்ம எல்லாத்தையுமே உபயோகப்படுத்தும் போது அதுல எந்த ப்ராப்ளமே கிடையாது. இப்ப நம்ம கோயிலுக்கு போறதுக்காக கார் எடுத்துட்டு போறோம், கார் வாங்கிட்டு போறோம்னா அது ஒன்றும் தவறே கிடையாது. அதே நம்ம வந்து ஒரு பெரிய ரெக்ரீஷனுக்காக நம்ம அதுக்காக போனோம்னா பர்பஸ் அந்த நாள் இருந்தா அது வேஸ்ட் தான். ஏன்னா அது பௌதீக சுகம் இல்லையா, அது வந்து டெம்பரவரி. ஆனா நிச்சயமா அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடியது வந்து நம்ம பகவானை வந்து சேவிக்கும் பொழுதுதான் வரும். அதற்காக நாம செலவு செய்யறது எதுவுமே வந்து நஷ்டமே கிடையாது. அது வந்து நமக்கு பிற்காலத்துல நமக்கு ஒரு நன்மையான ஒரு பாதையை வந்து இறைவனை ஏற்படுத்தி கொடுப்பார் இல்லையா. நம்மளுடைய ஃபியூச்சரை வந்து நிர்ணயிக்கிறது நாம இன்னைக்கு கரண்ட்ல நம்ம என்ன செய்யறோமோ அதுதான். இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் நமக்கு இஃப் யூஆர் அஃபர்டபிள், நம்ம கண்டிப்பா நம்ம நற்காரியங்கள்ல வந்து பகவானுக்கு சேவை புரியணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப டெம்பிள் இனாகிரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப நீங்க எல்லாரும் கூட நிறைய பேர் வந்து டொனேஷன்ஸ் எல்லாம் பண்ணீங்க இல்லையா. சோ அந்த மாதிரி மனசு இருக்கும். ஸோ வி ஷுட் கிவ். அதாவது நம்ம வீட்டுல நிறைய லட்சக்கணக்குல பேங்க்ல அக்கௌண்ட்ல போட்டு வச்சுட்டு நம்ம ஒன்னும் பண்ண போறது கிடையாது இல்லையா. ஒரு 2 லட்சத்தை எடுத்து நம்ம பகவானுடைய சேவைக்கு கொடுக்கறதுல நம்ம எங்கேயுமே குறைஞ்சிடவே மாட்டோம். இஃப் யூ ஆர் அஃபர்டபிள், நம்மளால கொடுக்க முடியக்கூடிய தகுதியில இருந்தா கண்டிப்பா பகவானுடைய சேவைக்கு நம்ம கொடுத்தா அது ஒண்ணுதான் நம்ம அக்கௌண்ட்ல போய் அங்க சேரும். ஸோ அதாவது ஒன் ஆஃப் த ஸ்டோரிஸ், எந்த ஸ்டோரியில கேட்டேன்னு தெரியல. ஸோ ஒருத்தருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், பகவான் வந்து நம்மளுக்கு அவர் வந்து தேடுவார். ஏன்னா அவர் தானே நம்மளுடைய கணக்கு வழக்குலாம் எழுதுறாரு ஹிருதயத்துல இருந்துட்டு. நம்ம எத்தனை புண்ணியங்கள் பண்ணோம், எத்தனை பாவங்கள் பண்ணோம். இந்த புண்ணியங்கள் பண்ணதுல வந்து அவர் பார்ப்பார், ஏதாவது ஆஸ்டரிஸ் தவங்கள் பண்ணியிருக்கிறோமா, அவருடைய புனித நாமங்களை ஏதாவது சொல்லி இருக்கிறோமா, அதே மாதிரி அவருக்காக நம்முடைய திருத்தொண்டுல வந்து நம்முடைய செல்வத்தை நம்ம உபயோகப்படுத்தி இருக்கிறோமா, பகவானுடைய நாமங்களை சொல்லி இருக்கிறோமா, இப்படி ஆஸ்டரிஸ் அட்லீஸ்ட் ஏதாவது ஒண்ணு செய்திருக்கிறோமா, ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுக்கறது கூட அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா தேடுவாராம். அந்த மாதிரி நம்ம நம்மளுடைய செல்வத்தை வச்சு நம்ம வந்து பொக்கிஷமா வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கணும். ஆனா செல்வ வளத்தையே நம்ம வந்து பெருக்கி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பேசிக் நீட்ஸ் எல்லாம் இருந்தா போறோம் இல்லையா. அது மேலும் அவர்களும் அவங்களுடைய காலில் வந்து உழைச்சு சம்பாரிச்சாங்கன்னா அதை வச்சு பொழைக்க முடியும். அதே உழைக்காமலே இருந்து தந்தை தாய் பண்ணி வச்சதை உட்காந்து செய்யணும்னா தட் இஸ் நாட் த ரைட் வே இல்லையா. சோ இஃப் எவ்ரிதிங் இஸ் காட்ஸ் எனர்ஜி தென் வை வி ஷுட் டு கிவன் அப் இல்லையா. எல்லாமே இறைவனுடைய தான். அப்படி இருக்கும்போது அவருக்கு எடுத்து நம்ம செலவு பண்றதுல நமக்கு ஏன் அந்த மனசு வராத ஒரு தன்மை நம்ம வந்து வளர்த்துக்கிறோம் இல்லையா. சோ பக்தி சில பேருக்கு நிறையவே இருக்கு, சில பேருக்கு இல்லாமலே இருக்கும் அவங்களுக்கு. ஆனாலும் அவங்களுக்கு நிறைய கொடுக்கணுன்ற மனசு இருக்கும். அட்லீஸ்ட் வசூல் பண்ணியாவது கொடுக்கணும்ன்ற ஒரு மனசு இருக்கும். அப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. எல்லாமே எக்ஸ்ட்ரீம்ஸ் தான் இல்லையா. சோ மனசு வந்து காரணம். அதாவது ஏழ்மையில நம்ம தானம் பண்றது இட் இஸ் கிரேட். அதே மாதிரி ஏழ்மையில வந்து வீட்டுல உணவு இருக்கானே தெரியாம அடுத்தவங்களை அழைச்சிட்டு வந்து உபசரம் பண்ணணும்னு சொல்லிட்டு மனைவிக்கு எடுத்துரைக்கிறது அதை விட இன்னும் கிரேட். ஆக்சுவலி இதெல்லாமே இல்லாத நிலையில் நாம அதாவது செய்யக்கூடிய ஒரு நிலையை இல்லாம இருக்கும்போது நம்மளால அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம செய்யறோம்னா இறைவனுக்கே சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாம் நம்ம செய்கிறோம் என்றால் கண்டிப்பா தட் இஸ் த ஹையஸ்ட். ஆக்சுவலி நல்ல செல்வந்தராக இருந்து கொண்டு அவர் வந்து தானம் பண்றது அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. செல்வமற்ற நிலையிலிருந்து அவங்களால வந்து தானம் பண்றாங்கன்னா தட் இஸ் கிரேட் ஆக்சுவலி. சோ இங்க என்ன சொல்லப்படுகிறது என்றால் he wanted to invite worldly people to hear Krishna Katha in graciously built temples. சோ அவர் அதனாலதான் பிரபுபாதர் தன்னுடைய குரு என்னென்ன சொன்னார்ன்றதை இப்ப எல்லாத்தையுமே நோட் பண்றாரு. டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது இல்லையா, அங்கே வந்து உபதேசங்கள் இல்லையா, கிருஷ்ண கதையை கேட்கறதுக்கு வந்து ஒரு தளத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது. For their preaching, devotees should not hesitate to ride in the best conveyances இல்லையா. அதனால வந்து அந்த செயலுக்கு வந்து நம்ம வந்து நல்ல ஒரு கார்லயோ இல்ல பிளைட்ல போறதுல வந்து எந்த தவறுமே கிடையாது. அதுல நம்முடைய சுயநலத்துக்காக போனா தட் இஸ் ராங். ஆனா நம்முடைய சுயநலம் எதுவுமே கிடையாது. இறைவனுடைய தொண்டுக்காக போகும்போது அது கண்டிப்பா தவறு கிடையாது.
It was in the spirit that he constructed building of Bagh Bazaar, and there displayed a thesis exhibition, a series of dioramas assembled for finally finished painted. இப்போ நம்ம பிரபுஜி கூட சொன்ன மாதிரி தசாவதாரம் இல்லையா, எல்லாமே வந்து ஃபுல்லா வால்ஸ் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னாக்கா 3D பெயிண்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இட் வில் பி தேர். நம்ம போகிறதுக்குள்ள இன்னும் 75 நாள்ல இருந்து 76 நாள் தான் இருக்கு நம்ம வந்து அங்க அட்டென்ட் பண்றதுக்கு இல்லையா. ஸோ elaborates depicting the Vaishnava philosophy, pastimes of Krishna have never been seen. This theistic exhibition created sensation and thousands attended it daily. So I think NNT Prabhuji இப்ப பண்ணிட்டு இருக்காருன்னா, I think most of the people வந்து அதை வந்து பார்த்தாங்கன்னாக்கா they will come attracted. மேலும் இப்போ 1.5 ஏக்கரை தான் வந்து பிரபுஜி வாங்கினார். ஆனா கவர்மெண்ட் இப்ப வந்து 2 or 3 ஏக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க லேண்ட். ஸோ அது ஃபுல்லாவே பெரிய கார்டனிங், பெரிய ஒரு லேண்ட்ஸ்கேப் பண்ண போறாரு. ஸோ தட் வீக்கெண்ட்ஸ்ல வந்தாங்கனாக்கா நிறைய பேர் வந்து விசிட் பண்ணி அந்த இடத்துல வந்து அவங்க பக்தியை வந்து செய்து இல்லையா, நல்ல பஜன்ஸ் கீர்த்தன்ஸ் இதெல்லாம் கண்டிப்பா பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பெருசா வரும். ஸோ இதெல்லாம் பாக்குறீங்கன்னாக்கா இந்த விசிட் பண்ணும்பொழுது அப்ப நம்முடைய கலாச்சாரம் இதெல்லாமே நல்லா தெரிய வரும். இன்னொன்னு உடுப்பி கிருஷ்ணா இஸ் ஒன் ஆஃப் த ஐடல் ஆல்சோ. இப்ப கரண்ட்லி அது ஐடலா வைக்கிறாரான்னு தெரியல எனக்கு. I don't know as a portrait or ideal he is going to keep. ஒரு பக்கம் லெஃப்ட்ல வந்து நரசிம்மர், சென்டர்ல வந்து ராதா கிருஷ்ணா கௌரங்கா, அதுக்கு அடுத்து வந்து ரைட் சைட்ல வந்து உடுப்பி கிருஷ்ணா. ஸோ உடுப்பி கிருஷ்ணானாலே அந்த ஏரியா முழுவதுமே அட்ராக்ட் தான் ஆவாங்க இல்லையா. ஸோ உடுப்பில போய் கிருஷ்ணர் பாக்குற மாதிரி இங்கேயே நம்ம பார்க்கலாம்னு வருவாங்க. they will divert, there will be diversion கண்டிப்பா நடக்கும். I think நம்ம NNT Prabhuji has a very good plan, very good vision இல்லையா. ஸோ I think one of the பக்தி வைபவ் கிளாஸஸ்ல ராதிகா மாதாஜி குளோரிஃபைங் ஆஃப் NNT Prabhuji செஞ்சாங்க லாஸ்ட் வீக். எஸ், இப்ப இதெல்லாம் வாசிக்கும் பொழுது ஸோ இட் ஹாஸ் பீன் எப்படி பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரார் அவருடைய சிஷ்யரா இருக்கக்கூடிய ஸ்ரீல பிரபுபாதர் வந்து அதெல்லாம் செய்தார். இப்போ அவருடைய அதாவது டிசைபிளா இருக்கக்கூடிய ஜெயபத்க சுவாமி டிசைபிள் வந்து NNT Prabhuji இல்லையா, அவரும் இதை வந்து வழி நடத்திட்டு போறார். சேம் திங் இஸ் ஃபாலோயிங் இல்லையா. ஸோ தட் இஸ் த கிரேட்னஸ். நம்ம வந்து எப்பவுமே நம்முடைய முந்தைய ஆச்சாரியர்களை வந்து நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஸோ அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க உணர்ந்தறிந்து அதையே நாம வந்து பின்பற்றுறதுக்கு நாம முயற்சி செய்யணுன்றதுக்கு நம்ம டெம்பிளே ஒரு எக்ஸாம்பிள், உதாரணம். இங்க இந்த ஒண்ணுன்னா சொல்லும் பொழுது எனக்கு இத வந்து சுலபமா வந்து புரிஞ்சிக்க முடியறது ஆக்சுவலி. ஸோ ஒன் ஆஃப் த கிளாஸஸ் இதுல எல்லாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்றதெல்லாம் பார்க்கும்பொழுது மோர் ஆர் லெஸ் இதெல்லாம் இங்க நம்ம இஸ்கான் மங்களூர் டெம்பிள்ல வந்து நம்ம பார்க்கலாம். இந்த சேம் இயர் Srila Bhakti Siddhanta Saraswati had taken about 40 disciples on the parikrama all over India. அதாவது டூரிங் லெக்சர்ஸ் எல்லாமே வந்து very important. 1932 he had 3 presses in different parts of India printing 6 journals. அதாவது ஜர்னல்ஸ்னா நம்ம இது கொடுப்போம் இல்லையா, செய்தித்தாள் மாதிரி தான். ஆனா அன்றாட செய்தித்தாள் கிடையாது, ஒரு பர்டிகுலர் ஒரு திங்களுக்கு ஒரு முறையோ இல்லையா அந்த மாதிரி வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க இல்லையா, பேப்பர் பப்ளிகேஷன்ஸ். So in Calcutta, a politician had asked Srila Bhakti Siddhanta Saraswati how he could forcefully print this Nadia Prakasha, a daily newspaper. Daily newspaper இருந்திருக்கு Nadia Prakasha. Srila Bhakti Siddhanta Saraswati had replied that it was not so amazing if one considered that in Calcutta alone there are almost half a dozen of ordinary daily newspapers. Although Calcutta was but one city amongst all cities in India, India was but not one nation amongst many nations in the earth. Okay, so அதாவது எப்படி நீங்க இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறீங்க அப்படிங்கறத கேட்கும்பொழுது அவருடைய விளக்கம் எப்படின்னா, கல்கட்டா மாத்திரம் ஒரு நகரம் கிடையாது, கல்கட்டா வந்து இந்தியால ஒரு நகரம் இல்லையா. எவ்வாறு பரத கண்டம் என்பது இந்த புவியில இந்த பூலோகத்துல ஒன்றோ அது மாதிரிதான் இல்லையா. The earth was an insignificant planet amidst all other planets. அதுவும் இந்த 14 லோகங்கள், அதாவது இருக்கக்கூடிய லோகங்கள்லயே நம்ம கீழே இருக்கிற லோகங்களை விட நம்ம தான் லாஸ்ட் லோகம். நம்மளோட உயர்வான லோகங்கள் உண்டு இல்லையா. அதாவது ஸ்வர்கலோகம், பிரம்மலோகம், தபோலோகம், ஜனலோகம் இதெல்லாம் இருக்கு. ஸோ இப்படி இதெல்லாம் வந்து இருக்கும் பொழுது நமக்கு கீழே இருக்கக்கூடிய லோகம் இன்னும் அஜ்ஞானத்தில் தவறி விழுந்தவங்க தான் அங்க இருக்கிறது. நாம தான் லாஸ்ட் லோகம். ஸோ இந்த பூமியே வந்து லாஸ்ட் லோகம். எவ்வளவு கம்பேரிஷன் பாருங்க. அதுலயும் இந்த அண்டமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட் இஸ் த லீஸ்ட் வென் கம்பேர் டு த ஸ்பிரிச்சுவல். ஸோ அவருடைய லெவல் பார்த்துட்டே வாங்க. அதாவது நகரம், இந்த நகரம் வந்து
இந்திய நகரங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா சிட்டி இருக்கக்கூடிய சிட்டிஸ்ல அதுவும் ஒண்ணு. அதே மாதிரி பரத கண்டம் என்பது எல்லா நாடுகள்ல ஒண்ணு. அடுத்து எல்லா நாடுகளுமே வந்து பார்க்கும் பொழுது ஒரு எர்த் இல்லையா, அதாவது பூமி. இந்த பூமண்டலம் வந்து மேல இருக்கக்கூடிய பிற கிரகங்களை கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது. இந்த கிரகம் முழுவதுமே பார்க்கும்போது 14 லோகங்கள், மேல இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக உலகத்தை கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது. ஸோ எஸ் கம்பேர்ட் லைக் தட் அப்படி பார்க்கும்பொழுது இல்லையா, இது ஒரு சிறு கடுகு மாதிரிதான். இன் பிக் பேக் ஆஃப் மஸ்டர்ட் சீட்ஸ். அதாவது கடுகை நம்மளால கவுண்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பா கவுண்ட் பண்ண முடியாது. அது போலதான் எண்ணிலடங்காத கோள்கள், அதுல இது ஒரு கோள். So Nadia Prakasa was not printing the news of Calcutta or Earth, but the news of unlimited spiritual sky. அதனால நான் இந்த பிரபஞ்சத்தை பத்தி நான் எதுவுமே சொல்லல. நான் சொல்றது எல்லாமே ஆன்மீக உலகத்தை பற்றி, ஆன்மீகத்தை பத்தின்றத வந்து அவர் ரொம்பவுமே அழகா எடுத்துரைக்கிறார். So if the daily Calcutta newspapers could report limited earthly tidings, then small wonder that Nadia Prakasa could appear daily. இல்லையா, அதனால நாடிய பிரகாசாவும் வந்து பப்ளிகேஷன் பண்ணலாம். நீங்க எல்லாம் இந்த பௌதிகத்துல இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா லிமிட்டட் ஒன் தான் இல்லையா, இங்க எல்லாமே லிமிட்டட் தான். ஆனா நான் அன்லிமிட்டட பத்தி எழுதின்னு இருக்கேன்றார் அவர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தான். இன்ஃபேக்ட் a newspaper about the spiritual world could be printed every moment. Was there not a shortage of interested readers? Where they are not, அதாவது ஆனா அதை வந்து படிக்கிறதுக்கு அளவுக்கு ஈர்ப்புடைய மனிதர்கள் வந்து கிடையாது நமக்கு. One of the Srila Bhakti Siddhanta publication was English was The Harmonist, and it advertised the Vrindavana Parikrama in 1932. அதாவது அவருடைய பப்ளிகேஷன்ஸ் ஒண்ணு இங்கிலீஷ்ல வந்தது வந்து ஹார்மோனிஸ்ட்னு சொல்லிட்டு ஹார்மோனிஸ்ட் அப்படிங்கிற ஒரு இது அந்த பப்ளிகேஷனுக்கு நேம் கொடுத்திருந்தாரு. அவர் வந்து விருந்தாவன பரிக்கிரமத்தை பத்தி சொல்லியிருந்தார் 1932. சர்க்கம்லேஷன் ஆஃப் ஸ்ரீ பிரஜமண்டல் அப்படின்னு கொடுத்திருந்தார். His Divine Grace Paramahamsa Shri Srimad Bhakti Siddhanta Saraswati Goswami Maharaj, the spiritual head of the Madhava Gaudiya Vaishnava community following Shri Krishna Chaitanya Mahaprabhu, has been pleased to invite the cooperation. எப்படி எழுதியிருக்கார் பாருங்க, எவ்வளவு ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் இல்லையா. இந்த கம்பீரமான வார்த்தைகளை வந்து நாம பார்க்கணும். அழைக்கிறார் அவர் வந்து அந்த ட்ரீட்க்கு. ஸோ கோஆபரேஷன் ஆஃப் ஆல் பர்சன்ஸ் ஆஃப் எவ்ரி நேஷனாலிட்டி, அதாவது எந்த நாடு, என் மக்கள், எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது. ஜாதி மத பேதம் எதுவுமே கிடையாது. ஏஜ், கலர், செக்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த டிவோஷனல் ஃபங்க்ஷன் ஆஃப் சர்க்கம்லேஷன் ஆஃப் த ஹோலி ஸ்பியர் ஆஃப் பிரஜா in the footsteps of Supreme Lord Sri Krishna Chaitanya, who exhibited the leela of performing the circumambulation of Sri Brajamandal during the winter. இந்த காலகட்டத்துல சைத்தன்ய மகாபிரபு வந்து இந்த பிரஜமண்டல வந்து சுற்றி வந்தார் என்று இந்த இடத்துல அவர் சொல்றார். When Abhay had heard the members of Allahabad, இதுதான் அந்த பார்த்தோம் கௌடிய மட்டத்துல இந்த பரிக்கிரம பத்தி கேட்கும் பொழுது, அதாவது பிரபுபாதருக்கும் அதுல போயிட்டு வந்து ஈடுபடணும்னு நினைக்கிறார். ஆனா அவரால் அது முடியல. ஏன்னா அவர் வந்து தன்னுடைய பிசினஸ்க்காக அவர் வந்து டிராவல் பண்ண வேண்டி இருந்தது. ஸோ பட் he had calculated how he could join at least for a day. ஒரு நாளா 2 நாளா அதுல போயிட்டு நம்ம வந்து கலந்துக்கணும்ன்ற அந்த மனசை மாத்திரம் அவர் வந்து பிக்ஸ் பண்ணிட்டார். அங்க போயிட்டு சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரை வந்து கண்டிப்பா சந்திக்கணும்ன்றது அவருடைய இது. சில பிரபுபாதா அவர் சொல்றார், I was not initiated at the time of பரிக்கிரமா, but I had very good admiration அப்படின்னா அதனால் ஈர்க்கப்படுதல் இல்லையா, admiration for these Gaudiya Math people. They were very kind to me. So I thought, what are these people doing in this parikrama? Let me go. So I met them at கோஷி என்ற இடத்துல வந்து அவங்கள போய் மீட் பண்றாரு அலகாபாத்ல இருந்து போயிட்டு. The Parikrama party traveled with efficient organization, an advanced group bringing all the bedding, அதாவது இதெல்லாமே பிளானிங். நாம கூட வந்து பிரயாணத்துக்கு போறோம் இல்லையா, நம்ம கூட யாத்திரை எல்லாம் போறோம். ஆனா முன்னாடியே ஒரு டீம் வந்து NND பிரபுஜி அனுப்பிச்சிடுவார் அங்க போயிட்டு எல்லாம் ஏற்பாடு பண்றதுக்கு. 1 முறை 2 முறை போவாங்க. ஆக்சுவலி ரூம்ஸ் புக் பண்றது இது எல்லாமே வந்து பண்ணிட்டு, ஸோ மேலும் வந்து நாம யாத்திரை தொடங்கி நம்ம 17ஆம் தேதி போறோம்னா ஆல்ரெடி நம்ம இம்பார்ட்டன்ட் இந்த மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே வந்து 15ஆம் தேதி அங்க இருந்து ஸோ உணவுக்கு ரிலேட்டடா, அடுத்து வந்து தங்கக்கூடிய இடம் இல்லையா, கம்யூட்டிங், இது எல்லாமே ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த அட்வான்ஸ் குரூப் வந்து முன்னாடியே வந்து பண்டால் போடுறது இது எல்லாமே வந்து ரெடியா இருப்பாங்க. Where they would make a camp and set up the kitchen. Meanwhile, the main party bearing the deity of Lord Chaitanya Mahaprabhu, accompanied by Kirtana singers, would visit the place of Lord Krishna's pastime and in the evening arrive in the camp. சாயங்காலத்துல வந்து சேருவாங்க.
The camp was divided into sections, பிரிவுகள், arranged in semicircle. அப்படின்னா பாதி வட்டத்துல வந்து உட்காரும். And pilgrimages were assigned to a particular section. அதாவது யாத்திரைக்கு வந்தவங்க எல்லாம் ஒரு பக்கத்துல வந்து உட்காருப்பவங்க. இந்த சென்டர் were the quarters of பக்தி சித்தாந்தா அந்த டிடி. சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகாபிரபுனுடைய இந்த நிதாய் கௌர நிதாயினுடைய அந்த டிடிஸ், அடுத்து வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் உட்காரத்துக்கூடிய வியாசாசனம், இதெல்லாமே. அண்ட் க்ளோஸ் பை த டென்ஸ் வந்து சன்னியாசிஸ் இருப்பாங்க. There were separate camps for ladies and men. Married couple did not stay together. ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க மாட்டாங்க. ஸோ அதாவது பெண்களுக்கு தனியா, ஆண்களுக்கு தனியா. There was also volunteer corps of guards who stayed up all night patrolling the area. ஸோ கண்ணு முழிச்சு பாக்குறது. With hundreds of tents and gas lights and campfires, resembled a small town, and local people would come to see, astonished at the arrangements. In the evening, everyone would gather to hear discourse by the, அப்போ வந்து பிரசங்கம் இருக்கும். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து அப்படியே பிரசங்கம் இருக்குமா சாயங்காலத்துல. அதாவது ஒண்ணுமே இருக்காது அந்த இடத்துல, சடனா இந்த டென்ட் எல்லாம் போட்டு அங்க வந்து உணவு படைக்கிறது இதெல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணும்போது அதுவே ஒரு சிறிய கிராமம் போல காட்சி அளிக்குமா. அதை பார்த்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆச்சரியப்பட்டு போவார்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் the pilgrimages would rise early each morning. சீக்கிரமா எழுந்து 4:30 மணிக்கு இந்த மங்களாரத்தி எல்லாமே பண்றது இல்லையா, அதுக்காக வந்து carrying the deity of Lord Chaitanya, they would set out for procession. அப்புறம் ஊர்வலமா போயிட்டு வர்றது, கீர்த்தன் பண்றது, ஸோ பேண்டு இந்த எல்லாமே வாத்தியங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா. அப்படி ஆல் பில்கிரிம் தே டிராவல், எல்லாருமே நடந்து போவாங்க. இதேதான் நம்ம இப்ப கூட ஃபாலோ பண்றாங்க. யாத்திரைகளுக்கு எல்லாம் போகும்பொழுது ஸோ அந்த மிருதங்கம், கர்த்தால்ஸ், இந்த ஜால் இது கட்டுறது எல்லாமே எடுத்துட்டு போவாங்க. முன்னாடி வந்து அந்த ட்ரூப் வந்து பண்ணிட்டே போவோம், பின்னாடி வந்து இந்த டிவோட்டிஸ் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதேதான் இந்த இடத்துலயுமே சொல்லப்பட்டிருக்கு. தே டிராவல் டு த ஹோலி பிளேசஸ், த பர்த் பிளேஸ் ஆஃப் கிருஷ்ணா, அதாவது ஸோ விருந்தாவனத்துக்கு போறாங்க. அந்த பிளேஸ் வேர், எங்க கோகுலத்துக்கு தான் இல்லையா, கோகுலத்துக்கு தான் போறாங்க. த பிளேஸ் வேற Lord Krishna's live comes the Adi Keshava temple, Radha Kund, Shama Kund and many others. So இந்த இடத்துக்கு எல்லாமே போறாங்க. Bashira Bhakti Siddhanta Saraswati's massive pilgrimage has been rolling on the great success when he met with serious opposition. The local temple proprietors in Vrindavana objected to Srila Bhakti Siddhanta's awarding the sacred Brahminical thread to the devotees not to born in the families of Brahmana. So if இங்கிருந்துதான் ஸ்டார்ட் ஆயிருக்குது, நம்ம பிரபுபாதர் எங்க இருந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருன்றத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அவருடைய குரு என்ன ஃபாலோ பண்ணார், அவருடைய குரு ஃபாலோ பண்ணத பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார். அதெல்லாம் அப்படியே போகும்போது பகவானுடைய இது என்னவோ அதை தான் எடுத்துட்டு இருந்தாங்க. நாட் பை த பர்த், பை த ப்ரொஃபஷன். அதுதான் இந்த இடத்துல பார்க்கணும். He often cited a verse from Sanatana Goswami ஹரிபக்த விலாசல் வந்து சொல்றார், the base metal when mixed with mercury, அதுதான் நீங்க சொல்லுங்க, பெல் மெட்டல், பேஸ் மெட்டல் எல்லாமே, it will become to gold. So an ordinary man can become a Brahmana if they initiated by a bona fide spiritual master. He also often cited verse Bhagavatam in which the great sage Narada tells King Yudhishthira, if one is born in the family of Sudra but acts as a Brahmana, he should be accepted as a Brahmana. அது நம்ம இனிமே படிப்போம், வரும் ஆக்சுவலி. If one is born in எந்த கேண்டோல வரும்னா ஐ திங்க் மோஸ்ட்லி 7th கேண்டோ or 6th கேண்டோல வரும். யுதிஷ்டருக்கு வந்து உபதேசங்கள் எல்லாம் நாரத மகரிஷி வந்து சொல்லுவார். If one is born in the family of Brahmana but acts as a Sudra, is to consider to be Sudra. அதாவது பை பர்த்துக்கு வந்து நோ வேல்யூன்றது வந்து ஆல்ரெடி அவர் சொல்லிட்டார். ஒன்லி பை த குவாலிஃபிகேஷன். Because of the prime method of spiritual advancement in the age of Kali is chanting of the holy name of the God. Any person who chants the Hare Krishna should be recognized as a saintly person. அதாவது யாரெல்லாம் பகவானுடைய புனித நாமங்களை வந்து உச்சாரணம் பண்றாங்களோ அவங்கள வந்து ஒரு மேன்மையான ஒரு நபராக, செயின்ட்லி அப்படின்னும் பொழுது பார்க்கும்பொழுது இந்த அதாவது பாத்தீங்கன்னா சமயத்தை பத்தி அறிந்த ஒரு நபராக நம்ம அவங்கள கருதணும். ஸோ ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ வந்து புரிஞ்சின்ற ஒருத்தவங்களாக நம்ம அவங்கள வந்து எடுத்துக்கணும், கன்சிடர் பண்ணணும்னு சொல்றாங்க. When the local pandits approached Srila Bhakti Siddhanta Saraswati for discussion, they questioned this leniency in giving initiation and is awarding the Brahminical thread and sannyas address to the persons of lower caste. Because of Bhakti Siddhanta Saraswati's scholarly forceful presentation, the pandits seemed satisfied by the discussion. But when the Parikrama party arrived at Vrindavana, 7 main temples, which had been erected by the immediate followers of Lord Chaitanya, the party found the doors closed. Vrindavana shopkeepers closed their businesses and some people even threw stones at the passing pilgrims.
But the Parikrama party led by Srila Bhakti Siddhanta Saraswati continued in a good spirit despite of animosity. மிருகத்தனமான செயல்கள். On October 28th, the party arrived at Koshi, the site of treasury for Krishna's father, the king Nandara. நந்த மகாராஜனுடைய கொட்டில். சோ அந்த இடத்துக்கு வராங்க. எப்போ அக்டோபர் 28 கோஷி என்ற இடத்துல வந்து சேர்றாங்க. சோ இந்த இடத்துல இவந்தோ அவருடைய உபதேசங்கள் எல்லாம் கேட்பதற்கு நல்லா இருக்கு. சோ அங்க வந்து எந்த மக்களும் பொதுமக்களுமே அப்ஜெக்ஷன் பண்ணல. ஆனா நடைமுறைப்படுத்தும் பொழுது அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவங்கள் வரல. கோயில் வாயில்கள் வந்து திறக்கவில்லை. ஏன்னா இவர் வந்து யாருக்கு வேண்டும் என்றாலும் இனிஷியேஷன் கொடுத்துட்டாரு இல்லையா, அதாவது தீட்சை வழங்குறார் அப்படிங்கிறது ஒரு கருத்து. அவங்க எல்லாம் பிராமின்ல பிறக்காம இருந்து அவங்களுக்கு அதெல்லாம் சேக்ரெட் த்ரெட், இந்த பூநூல் ஆக்சுவலி சேக்ரெட் த்ரெட் வந்து ஒன்லி ஃபார் பிராமின்ஸ்ன்ட்டே கிடையாது. தோஸ் ஹூ ஃபாலோ த ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் யாரு வேணும், ஈவன் சத்ரியா ஆல்சோ வில் டூ இல்லையா, ஈவன் வைஷ்யாஸ் ஆல்சோ தே டூ. ஸோ அந்த மாதிரி யார் வேண்டாலும் வந்து போட்டுக்கலாம். ஆனா அதை வந்து நாம இப்ப ஃபாலோ பண்றதே கிடையாது. வெறும் இட் ஹஸ் கம் பேக் டு நவ். சில வைஷ்ய கம்யூனிட்டி வேணா போடுறாங்க, சில ஆச்சாரியாஸ் இருக்கிறவங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த பொற்கொள்ளர் அவங்க எல்லாம் கூட இந்த நான்வெஜ் எல்லாம் இல்லாம வெஜ் மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அவங்க அந்த பூனல் வந்து இன்னைக்கு ஆசாரி எல்லாரும் போட்டுக்கிறாங்க. இப்ப போட்டுக்கிறாங்க. ஜென்ரலாவே எல்லாருக்குமே உண்டு. ஆனா அதை வந்து நாம பரிபாலிக்கிறதே கிடையாது. சோ அது அப்படி அப்படியே தலைமுறையா அது நின்னு போச்சு. ஆக்சுவலி Kabay arrived in Mathura by the train from Allahabad and approached Koshi by rickshaw. Rickshaw வந்து சேர்றார். The countryside was full of charm for Amai. Instead of factories and large buildings, அவர் இருந்த இடம் வந்து ஃபுல்லா நகரம் இல்லையா. இப்ப இந்த வில்லேஜுக்கு வந்தப்போ அவருக்கு அந்த இருக்கக்கூடிய கிரீனரி எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு அதனால ஈர்க்கப்படுகிறார். And aside from the main paved road on which he traveled, there were only dirty roads and soft sandy lanes. As a Vaishnava, I felt sensation on an ordinary man wouldn't. Now and then he sighted a peacock in the field, its acoustic plumage proclaiming the glories of Vrindavana and Krishna. So அங்க இருக்கக்கூடிய சூழல் எல்லாம் பார்க்கும்பொழுது அவருக்கு மனசு ரொம்பவுமே ஈர்க்கிறது. Even a non-devotee, however, could appreciate the main varieties of birds, their interesting cries and songs filling the air. இல்லையா, அது கத்தும் இல்லையா. ஸோ அதாவது மயில் வந்து கூவக்கூடிய அந்த சப்தம் நம்ம வந்து கேட்டிருக்கோம் இல்லையா. இட் வில் பி வெரி காலையில பார்க்கணும். எங்க வீட்டுக்கு எதிரில ஒரு லேக் இருக்கு. ஆக்சுவலி பார்க்குக்கு பக்கத்துல லேக் இருக்கு. அங்க வந்து காலையில அந்த மயில் வந்து பாத்தீங்கன்னா தோகை விரிச்சு ஆடும். அப்படி 5:45 5:30 வந்து கத்த ஆரம்பிக்கும். 4-5 மைல் இருக்கு அந்த இடத்துல. வந்து அங்கதான் அந்த நீரை பருகும், இருக்கும், போகும், தங்கிட்டு போகும். அப்படி அந்த குரல் நம்ம வந்து கூவக்கூடிய அந்த குரல், பறவைகள் வந்து கூவக்கூடிய அந்த குரலை வந்து கேட்போம். ஒவ்வொரு பறவை ஒவ்வொரு மாதிரி இல்லையா. ஸோ குருவி வந்து ஒரு மாதிரி கிரீச் கிரீச்சுன்னு கத்தும். அந்த மாதிரி ஒன்னொன்னு ஒரு மாதிரி. ஈவன் ஒன் அவேர் ஆஃப் த ஸ்பெஷல் சிக்னிபிகன்ஸ் ஆஃப் விருந்தாவனா குட் ஃபீல் ரிலீஃப். ஏன் அந்த இடத்துக்கு போனா, சில இடங்களுக்கு போனா நமக்கு வந்து பாசிட்டிவா தோணும். அடுத்து அந்த ஸ்தலத்துல வந்து நமக்கு இன்னும் இருக்கணும்ன்ற அந்த மனசு வரும். அப்படிப்பட்ட பாவத்தை தான் பிரபுபாதருக்கு வந்ததாக இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஓகே. மேலும் ஆனா சிட்டில அப்படி கிடையாது நம்ம இல்லையா. எல்லாமே வந்து ஒரு அடல்ட்ரேஷன் அந்த மாதிரியே தான். ஸோ இங்க வந்து ஒரு அமைதியான ஒரு சூழல், ஆரோக்கியமான ஒரு சூழல், அதை வந்து அவர் பார்க்கிறார். There are many grand old trees and colorful stretches of flowers, bushes இல்லையா, அழகான பூக்கள் புஷ்பங்களோட, ஒயிட் பாரிஜாத பிளாசம்ஸ் அண்ட் எல்லோ கதம்ப மரங்கள், இதெல்லாம் வந்து ரேர்லி சீன் அவுட் சைட் ஆஃப் விருந்தாவனம். விருந்தாவனத்துக்கு வெளியில நம்ம இதெல்லாம் பார்க்க முடியாது. அதெல்லாம் அவர் வந்து பார்க்க முடிஞ்சுதா இந்த இடத்துல சொல்றாங்க. நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஓகே, we'll continue next week Friday. I think next week 5 o'clock. fourth chapter இப்ப நீங்க பேர் அந்த எங்க இருக்கீங்க பாருங்க. 4th chapter நீங்க புக்கே பாக்கலையா? இங்கதான் பாத்துட்டு இருக்கீங்களா? ஓ புக் இல்லல்ல. கரெக்ட், புக் இல்ல மாதாஜி. கரெக்ட். சோ இத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரா ட்ரெயின் டு இந்த இது ஞாபகம் வச்சுக்கோங்க அந்த பேராகிராஃப். ஓகே, யாராவது நோட் பண்ணி வச்சுக்கோங்க அந்த பேராகிராஃப். கதம்ப மரங்கள் வந்து இருக்கிறதா சொல்லப்பட்டது. கதம்ப மரங்கள், மதுரா ட்ரெயின். ஏன் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஞாபகம் வச்சுக்கோங்க. 4th சாப்டர்ல. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ताबुल जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நாமும் இந்த